இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா டடா ராட்டில் கலெக்ஷன்ஸ் தான். ஆமாங்க, கிளுகிளுப்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதோட சவுண்ட் இப்போ நல்லா கேளுங்க. தென் இது மாதிரி ஒரு ராட்டில்ஸ்லாம் வந்து பாப்பா கை வந்து இங்கே ஹோல்ட் பண்ணி இதை பிடிச்சிக்க வந்து நல்லா யூஸ் ஆகும். ஸோ இது சவுண்டும் அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் கேட்குறதுக்கு. ஸோ இது வந்து டபுள் கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஒரு கலர், இந்த சைடில் ஒரு கலர்னு. ஸோ இது பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக ரொம்ப ஈஸியாக வந்து பாப்பாவுக்கு இருக்கும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு. இதை ரோல் பண்ணி விட்டாவும் மூவ் ஆகி போகும்போது அவங்க தவக்கும் போது வந்து இதை வந்து பிடிப்பாங்க, ஈஸியாக இருக்கும் அது. ஸோ இந்த ராட்டில் வந்து என்னோடய பாப்பாவுக்கு வந்து அவனோட அண்ணன் வாங்கிட்டு வந்து கொடுத்தது. ரொம்ப க்யூட்டாக இருந்தது. ஃபர்ஸ்ட் அவன் அழும்போது, குளிப்பாட்டும் போது அழும்போது வந்து இதை நாங்கள் சவுண்ட் பண்ணோம். இப்படி சவுண்ட் பண்ணோன்னா வந்து பாப்பா வந்து அழுகை நிப்பாட்டிட்டு இந்த சவுண்ட் கேட்க ஆரம்பித்தான் நல்லா. ஃபர்ஸ்ட்டு அவனுக்கு ரொம்ப யூஸ் ஆன டாய் வந்து இந்த ராட்டில் தான். ஸோ இது ரொம்ப க்யூட்டாக இருக்கும். 2 சைடும் இதில் வந்து பால் கொடுத்துருப்பாங்க. ஒரு பெரிய பால் இருக்கும், ஒரு சின்ன பால் இருக்கும். ரொம்ப க்யூட்டான ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது நியூ பார்ன்ஸ்க்கு இது. ஸோ ராட்டில் சவுண்ட் கேட்டால் அவங்க வந்து நல்லா கவனிப்பாங்க. தென் இது வந்து ஒரு ஜிராஃபி மாடலில் இருக்க ஒரு ராட்டில். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல் இருக்கும். இதில் பாப்பாவோட கை அவங்க பிடிச்சிட்டு அவங்க ஷேக் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதோட சவுண்டும் ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இது பார்க்கவும் ரொம்ப க்யூட்டாக இருக்கும். நம்ம ஏதாச்சும் ஸ்டோரி சொல்லும் போது இப்போ ஜிராஃபி வருது, உங்ககிட்ட வருது, இங்கே பாரு உங்ககிட்ட பேசுது அப்படி சொல்லிட்டு நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக நம்ம சவுண்ட் கொடுத்து இது வந்து ஒரு கேரக்டராகவும் ஸ்டோரி டெல்லிங்க்கு நம்ம யூஸ் பண்ணலாம் இந்த ராட்டில்ஸ்லாம். தென் இது பார்த்திங்கன்னா ஒரு க்யூட்டான ஸ்டார் மாதிரி இருக்க ஒரு ராட்டில். ஸோ 2 சைடும் வந்து கொடுத்துருக்காங்க. இது மாதிரி ஐஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ 2 ஹோல் இருக்குது, மேலே ஒன்று கீழே ஒன்று. ஸோ ஒரு ஃபிங்கரில் வந்து மாட்டுற மாதிரி இருக்கும். நம்மளும் இப்படி ஷேக் பண்ணலாம். தென் பாப்பாவோட கையிலையும் ஒரு விரலில் வந்து மாட்டி விட்டு இது பண்ணலாம். சேம் இப்போ வந்து ரைம் சொல்லும் போது ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாடும்போது கூட இந்த கேரக்டர் மாதிரி வச்சு நம்ம பாப்பாவுக்கு வந்து ரைம் சொல்லி தரலாம். ஸோ அதை பார்க்கும்போது அவங்களுக்கு இன்னும் வந்து ஹாப்பியாக இருக்கும். இதை டாய் வச்சு அவங்க விளாண்டுட்டே வந்து ரைம்ஸும் வந்து கவனிப்பாங்க. ஸோ இந்த ராட்டிலும் வந்து ஒரு க்யூட்டான ராட்டில். தென் இது வந்து ஒரு எலிஃபெண்ட் மாதிரி இருக்க ஒரு ராட்டில். இதில் பார்த்தீங்கன்னா அதோட இயர்ஸில் 2 சைடும் வந்து ஹோல் இருக்குல்ல. ஸோ இப்படி வந்து பாப்பா வந்து ஹோல்ட் பண்ணிக்குவாங்க. இப்படி மூவ் பண்ணாங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து சவுண்ட் வரும். விளையாடும் போது அவங்க ஹேண்ட் ஷேக் பண்ணும்போது இந்த ராட்டில்லேருந்து சவுண்ட் வரும். ஸோ இந்த கிளுகிளுப்பு வந்து நல்லா யூஸ் ஆகுது பாப்பாங்களுக்கு. அவங்க லைட் வெயிட்டாக இருக்கனால வந்து அவங்க ஈஸியாக ஹோல்ட் பண்ணலாம். அட் த சேம் டைம் வந்து நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி கதை சொல்லும் போது இது வந்து இப்போ நேம் நீங்கள் வச்சுக்கலாம். ஜம்போ எலிஃபெண்ட் இஸ் கம்மிங் அப்படி சொல்லி நம்ம சொல்லும் போது பாப்பா வந்து நல்லா வந்து பார்ப்பாங்க இதை. இது பார்த்திங்கன்னா ஒரு எல்லோ கலர் ராட்டில். இதுக்குள்ளேயும் ஒரு குட்டி பால் இருக்குது. ஸோ இது மாதிரி சூப்பராக சவுண்ட் வருது. அவங்களுக்கு ஒரு மைல்டான சவுண்டாகவும் இது இருக்கும், ரொம்ப ஹெவி சவுண்ட் இல்லாமல். ஸோ 2 சைடும் ஹோல் இருக்குது. இதை ஹோல்ட் பண்ணுறதுக்கு இதில் ஒரு மங்கி மாதிரி ஒரு கேரக்டர் பிக்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இது வந்து ஒரு ஸ்டோரி டெல்லிங்க்கும் யூஸ் பண்ணலாம். அட் த சேம் டைம் பாப்பா கையில் இப்படி வச்சு ஆட்டுற மாதிரி வந்து அவங்க விளையாடவும் யூஸ் ஆகும். இது மாதிரி ராட்டில்ஸ் நிறைய கலர்ஸில் வந்து அவைலபிளாக இருக்கனால நம்ம இது மாதிரி கலர்ஸ் கூட நம்மளுக்கு அவங்க சொல்லித்தரலாம். எல்லோ கலரில் இருக்குது, இது பிங்க் கலரில் இருக்குது, அது மாதிரி. இது பார்த்திங்கன்னா ஒரு க்யூட்டான டிஃப்ரெண்ட் மாடல் ராட்டில். இது நடுவில் வந்து இது மாதிரி ரிங்ஸ் டைப்பில் வந்து பிளேட்ஸ் கொடுத்துருக்காங்களே. ஸோ இது எல்லாமே வந்து மூவ் ஆகும், ரொட்டேட் ஆகும். இதில் வந்து சவுண்ட் வரும். ஸோ இது எப்படின்னா நம்ம இப்படி பண்ணோன்னா இப்படி சவுண்ட் வரும். ஸோ இங்கே பாருங்கள், நம்ம வந்து இப்படி வந்து அவங்களுக்கு சவுண்ட் கொடுக்கலாம். ஃப்ரண்ட்டில் வந்து ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க, பின்னாடி வந்து பிளெயின் எல்லோ கலரில் இருக்குது. இந்த ரிங்ஸ் எல்லாமே ஒரு கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் ஒரு க்யூட்டாக இருக்கும் பாப்பாவுக்கு. அவங்களோட அட்டென்ஷன் வந்து இது வந்து அட்ராக்ட் பண்ணும். தென் பால் வச்ச மாதிரி இன்னொன்று ராட்டில் இது அவங்க பாப்பா கையில் வச்சு பிடிச்சி நம்ம வந்து தள்ள வைக்கலாம். இப்படி ரவுண்ட் பண்ணி சுற்ற வைக்கலாம். தென் இது ஒரு ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இப்படியும் ஹோல்ட் பண்ணலாம். ஒரு 6 months பேபிலாம் நல்லா ஹோல்ட் பண்ணுவாங்க. இது வந்து ஈஸியாக இப்படி சுற்றும் போது வந்து உள்ளே இருக்க பால் மூவ் ஆகும் போது இந்த கிளுகிளுப்புலேருந்து சவுண்ட் வரும். நம்ம இப்படியும் மூவ் பண்ணலாம். பால் வச்சு இப்படி பண்ணலாம். இல்லைனா வந்து இப்படி ஃபுல்லாக ரொட்டேட் பண்ணியும் நமக்கு விளையாட்டு காட்டலாம். இப்படி ஒரு கேரக்டரோட டான்ஸ் மாதிரி வச்சு பாப்பா கூட நம்ம விளையாடலாம். தென் இந்த கிளுப்பு பார்த்திங்கன்னா பாப்பா கையில் நல்லா ஹோல்ட் பண்ணுற மாதிரி இருக்க கிளுப்பு. ஸோ அவங்களுக்கு வந்து இப்படி பண்ணும் போது சவுண்ட் வரும். இதில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க. நடுவில் இருக்க அந்த சவுண்ட் பிளேட்ஸ்லாம் ஒரு கலர்ஸில் இருக்குது. ஒரு 4 பிளேட்ஸ் மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இப்படி வந்து அவங்க பாப்பா படுத்துருக்கும்போது மேலே இப்படி ஆட்டினோன்னா வந்து அவங்க அந்த கலர் பிளேட்ஸ்லாம் பார்ப்பாங்க. அந்த சவுண்டுக்கும் அவங்க வந்து ரொம்ப ரியாக்ட் பண்ணுவாங்க. எங்கேருந்து சவுண்ட் வருது, இப்போ நம்ம வந்து இங்கே இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு மூவ் பண்ணோன்னா அது இதை வந்து ஆப்ஜெக்டை நல்லா அவங்க பார்ப்பாங்க. ஸோ ராட்டில்ஸோட சவுண்ட் வந்து பாப்பாங்க வந்து நியூ பார்ன்ஸ்லேருந்து ஈவன் 1 years வரைக்கும் அவங்க நல்லா இதெல்லாம் யூஸ் பண்ணலாம் விளையாடுறதுக்கு.
தென் இந்த ராட்டில் பார்த்திங்கன்னா ஒரு க்யூட்டாக இருக்குது பார்க்கவே. ஸோ இதுலேயும் வந்து ஹோல்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லா ராட்டில்ஸ்லேயும் ஹோல்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம இதை ஹோல்ட் பண்ணி பாப்பாவோட ஃபேஸ் கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டு இது மாதிரி சவுண்ட் கொடுத்தோன்னா அவங்க அந்த க்யூட்டான ஃபேஸ் அந்த ஸ்டிக்கர்ஸை பார்ப்பாங்க. அண்ட் அந்த சவுண்டையும் நல்லா கேட்பாங்க. நம்ம இதை வச்சு வந்து மூவ் பண்ணி எங்கே மூவ் பண்ணுறோமோ அவங்க அதை பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ ராட்டில்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டாய் நியூ பார்ன்ஸ்க்கு. நீங்கள் வந்து பிறந்த உடனே வந்து ஏதாச்சும் கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சா கூட ராட்டில் கலெக்ஷன்ஸ் இது மாதிரி வந்து ட்ரெஸ்ஸோடு சேர்த்து கூட கிஃப்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா என் கையில் வந்து ஒரு டீத்தர் இருக்குது. ஸோ இதில் வந்து ஒரு செட் ஆஃப் 3 இது கொடுத்துருக்காங்க. பாப்பா பல் வளரும் போது வாயில் வச்சு சும்மா வந்து அதை சப்பிட்டுருப்பாங்க. அது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். தென் இதை வந்து நம்ம இப்படி ஆட்டி ராட்டில் மாதிரி கூட யூஸ் பண்ணலாம். இது கையில் ஹோல்ட் பண்ணிக்கலாம் பாப்பா. இது லைட் கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும் சின்ன பாப்பாங்களுக்கு. ஸோ கொஞ்சம் பெருசாக வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஹோல்ட் பண்ணுறதுக்கு. இல்லைனா நம்மளே பேரண்ட்ஸ் வந்து இப்படி ஆட்டி அவங்களுக்கு காட்டலாம். இல்லைனா அவங்கள வந்து சீவ் பண்ணுறதுக்காக கொடுக்கலாம். இதில் வந்து சின்ன சின்ன டாட்ஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இது மாதிரி டாட்ஸ் வந்து அவங்க வாயில் வைக்கும் போது அவங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது மாதிரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி டாட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ரிங்கும் வந்து கையில் வந்து அவங்களுக்கு ஹோல்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ டீத்தரில் நிறைய டைப்ஸ் இருக்குது. இது வந்து என்னோடய ராட்டில் கலெக்ஷனோடய சேர்ந்து வந்ததுனால நான் இது வந்து வச்சுருக்கேன். நீங்கள் டீத்தர் வாங்குறதா இருந்தால் அதில் வந்து சிலிக்கான் வாட்டர் ஃபில் டீத்தர்ஸ் இது மாதிரி சாஃப்ட் டீத்தர்ஸ்லாம் இருக்குது. அப்படி செலக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் தாய்மை SJ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.